எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க Geekytamizha. இன்னைக்கு ஒரு சூப்பரான கேஜெட் அன்பாக்சிங் அண்ட் ஃபுல் ரிவ்யூ பார்க்க போறோம். நீங்க மொபைல்ல போட்டோ எடுத்தாலும் இல்லாட்டி நீங்க மொபைல்ல அதிகமா வீடியோ எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பிளஸ் நிறைய பேர் ஆஸ்பைரிங் யூடியூபர்ஸ் இருக்கீங்க. நிறைய பேர் இப்போ போன்ல ஸ்டார்ட் பண்றீங்க. ஸோ அந்த மாதிரி ஆளா இருந்தா கண்டிப்பா பி ரோல்ஸ் எடுக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். ஸோ எதை பத்தி பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, நம்ம இன்னைக்கு இந்த மோசா மினி எஸோட அன்பாக்சிங் அண்ட் ஓவர்வியூ பார்க்க போறோம். ஸோ இது ஒரு மொபைல் செல்ஃபி ஸ்டிக் பிளஸ் ஒரு கிம்பல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வாங்க ஆரம்பிக்கலாம். ஸோ கைஸ், நம்ம இப்போ இந்த மோசா மினி எஸ் நம்ம அன்பாக்ஸ் பண்ணலாம். நம்மளுக்கு இதுதான் பார்த்தீங்கன்னா மோசா மினி எஸ். அப்படியே நான் சீல் கூட பிரிக்கலாம். நமக்கு புத்தம் புது பேக்கேஜாக இது இருக்குது. ஸோ இப்போ நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ணலாம். ஃப்ரண்ட்டில் நீங்கள் பார்க்கலாம் மோசா மினி எஸ் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மோசா பிராண்டிங் இருக்குது. ப்ளஸ் அந்த கிம்பிளோட நமக்கு ஒரு ஃபோட்டோ போட்டிருக்காங்க. அது தவிர நமக்கு நீட் பேக்கிங் வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லணும். சைட்ஸ்லாம் நமக்கு எதுவுமே இல்லை. ஜஸ்ட் நம்மளுக்கு பிளாக் அவுட்டாக இருக்குது. பேக்கில் நமக்கு கொஞ்சம் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் எழுதியிருக்காங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சைடு நமக்கு இதில் என்னென்ன ஸ்பெஷாலிட்டிஸ் எல்லாமே இருக்குது அப்படின்னு நமக்கு கொடுத்துருக்காங்க. ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம் என்னெல்லாம் மோட்ஸ் இருக்குது எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு. பின்னாடி நம்மளுக்கு குட்ஸன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இன்வென்டட் ஃபார் வீடியோ. அப்புறம் இவங்களோட நமக்கு இந்த ப்ராடக்டோட நம்பர்ஸ், ப்ரைஸஸ் எல்லாம் நமக்கு இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த நீட்டான பேக்கிங்கை நம்ம ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணிட்டு உள்ள என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஓப்பன் பண்ண உடனே நமக்கு இந்த பேக்கிங் இப்படி தான் இருக்குது. ஃபுல்லாக ஃபோமால் கவர் பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, நமக்கு மெட்டல்லாம் ஸ்க்ராட்ச் ஆகாமல் இருக்கிறது நமக்கு ஃபோமால் கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு புக்லெட் மாதிரி இருக்குது. ஸோ அந்த புக்லெட் சூப்பராக ரேப் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ரேப் டைட்டாக இருக்குது. ஸோ எடுத்து பார்க்கலாம். எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு சில மோசா ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் மோசா ஸ்டிக்கர்ஸ் அந்த கிம்பிள் மேலே இருக்கிறதோட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு புக்லெட் இருக்குது. ஸோ புக்லெட் இங்கிலீஷில் தான் இருக்குது. நீங்கள் படித்து கூட பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நமக்கு ஒரு முக்கியமான ஒரு சூப்பரான ஒரு பேக் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோம் பேக் நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மோசா டப்பா நம்ம எல்லா இடத்துலையும் எடுத்துகிட்டு போக முடியாது. ஆனால் இந்த பேக்குள்ளே நீங்கள் போட்டு மோசாவை போட்டு எடுத்துகிட்டு போகலாம். ஸோ கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு யூஎஸ்பி டைப் சி கொடுத்துருக்காங்க. ஆமாங்க, இந்த மோசா நீங்கள் யூஎஸ்பி டைப் சியில் தான் சார்ஜ் பண்ணணும். ஸோ அந்த யூஎஸ்பி டைப் சி கேபிள் உள்ளே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஸ்மார்ட் ஃபோனுக்கு நமக்கு ஸ்மார்ட் ஃபோன் சார்ஜ் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு கேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு உள்ளே ஒரு எக்ஸ்ட்ரா ஹேண்டில் மாதிரி இருக்குது. ஸோ இது நீங்கள் ஸ்டாண்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எங்கேயா டைம் லேப்ஸ்லாம் எடுக்கும்போது இது போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மோசா மினி எஸ் தான் நமக்கு பாக்ஸில் இருக்குது. ஸோ இப்போ அந்த மோசா மினி எஸ்ஸை நம்ம பாக்ஸ் வெளில எடுக்கலாம். ஸோ இது ரொம்ப ரொம்ப போர்ட்டபிளுங்க. நீங்கள் பார்க்கலாம் எவ்வளோ சின்னதாக நம்ம மடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மோசா மினி எஸ்ஸை. ஸோ இப்போ இவ்வளோ தான் பாக்ஸில் இருக்குது. இப்போ இந்த மோசா மினி எஸ் எப்படி செட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ நான் சொன்னல அந்த மோசா மினி எஸ் நமக்கு கரெக்டாக இந்த பேக்குள்ளே வச்சோடனே நமக்கு கரெக்டாக உட்காந்துச்சு அப்படின்னு சொல்லணும். ஸோ ரொம்ப ரொம்ப போர்ட்டபுளாக இருக்குங்க. நமக்கு எங்கே வேணாலும் ரொம்ப ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ இதுக்கே நம்ம கண்டிப்பாக ஒரு பெரிய தம்ஸ் அப் நம்ம சொல்லி ஆகணும் நமக்கு மோசா டீமுக்கு. ஸோ இப்போ நம்ம இதை எப்படி செட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு அங்கே ஒரு லாக் இருக்குது. அந்த லாக்கை நீங்கள் ரிலீஸ் பண்ணணும். ஸோ அந்த லாக் கரெக்டாக ரிலீஸ் பண்ணிட்டாலே போதும். அதுக்கப்புறம் நீங்கள் ஜஸ்ட் நான் ட்விஸ்ட் பண்ண மாதிரி நீங்கள் ட்விஸ்ட் பண்ணுங்கள். ட்விஸ்ட் பண்ணால் போதும், நீங்கள் கரெக்டாக ரெடி ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இதை கூட நமக்கு கொஞ்சம் அந்த சைடு திருப்பி விட்டால் போதும், உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ பாருங்கள், நமக்கு அந்த ஆர்ம் நம்மளுக்கு அந்த சைடு இருக்கும், அதாவது ரைட் ஹேண்ட் சைடு வரணும். ஸோ இப்படி நீங்கள் பண்ணாலே போதும், நீங்கள் கரெக்டாக செட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லணும். இதை தவிர பெருசாக எதுவுமேலாம் இல்லை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே இந்த ட்ரைபோட நீங்கள் வேணா ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லாட்டி கூட விட்டுலாம். ஆனால் இது கண்டிப்பாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ திருப்பியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேக்கிங் பண்ணும்போது திருப்பியும் இப்போ எப்படி அவுத்தோமோ அதே மாதிரி நீங்கள் திருப்பியும் ஃபிக்ஸ் பண்ணிட்டா போதும். நீங்கள் திருப்பியும் போர்ட்டபுளாக நீங்கள் எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இவ்வளோ தாங்க நம்ம மோசா மினி எஸ் இப்போ செட் பண்ணுறோம். இப்போ ஃபோனை ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஆன் பண்ண வேண்டியது தான். ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு அது அங்கே தான் நம்ம ஃபோனை ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ இந்த இடத்துல வயர்லெஸ் சார்ஜிங்காக கூட உங்களுக்கு ஃபோன் சார்ஜ் ஆகும். ஆனால் என் ஃபோனில் பார்த்தீங்கன்னா வயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட் இல்லை. உங்கள் ஃபோன் வயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட் இருந்துச்சுன்னா அது வயர்லெஸ் சார்ஜிங்காக கூட உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வயர்லெஸ் சார்ஜிங் கூட அந்த இதில் நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நீங்கள் நான் காமிச்ச மாதிரி கேபிளை கனெக்ட் பண்ணி கூட உங்கள் ஃபோன் சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இந்த மோசா ஜீனி ஆப் டவுன்லோட் பண்ணணும். கீழே நான் ப்ளே ஸ்டோர் லிங்க் தரேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி ப்ளே ஸ்டோரில் சர்ச் பண்ணாலே உங்களுக்கு கிடைக்கும் மோசா ஜீனி அப்படின்னு சொல்லிட்டு. அதை டவுன்லோட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணால் போதும், உங்களுக்கு ப்ளூடூத் வழியாக இது கனெக்ட் ஆகிடும். ஸோ ப்ளூடூத் வழியாக இந்த மாதிரி நமக்கு கனெக்ட் பண்ணிட்டாலே போதும், நீங்கள் யூஸ் பண்ணதுக்கு ரெடி ஆகிட்டீங்க.
ஸோ இப்போ என்னலாம் மோட் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எதுவுமே பண்ண தேவையில்ல. இந்த மாதிரி நீங்கள் ஜஸ்ட் எந்த பட்டனும் ப்ரெஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து யூஸ் பண்ணாலே போதும். உங்களுக்கு வந்து இந்த பேனை வந்து அப்படியே வந்து ஃபாலோ பண்ணும். ஸோ நீங்கள் பார்க்கலாம் ஜஸ்ட்டு வந்து நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணாலே போதும். உங்களுக்கு வந்து பேன் வந்து ஃபாலோ ஆகும். நெக்ஸ்ட் மோட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ட்ரிகர் மோட். ஆமாங்க, நீங்கள் வந்து ட்ரிகரை வந்து கரெக்டாக பிடிச்சிட்டே நீங்கள் வந்து மூவ் பண்ணிங்கன்னா பாருங்கள், கரெக்டாக நீங்கள் வந்து பிடிச்சிட்டே மூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டில்ட் வந்து ஃபாலோ ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பிடிச்சிட்டே மூவ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த ஃபோன் வந்து ஆடாமல் நம்மளுக்கு வந்து டில்ட் வந்து ஃபாலோ ஆகும். ஸோ பேன் ஃபாலோ பார்த்துட்டோம். இப்போ வந்து டில்ட் ஃபாலோ வந்து ஆக போகுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த பட்டனை 2 தடவை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து நமக்கு அந்த கர்வ் ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு ஃபாலோ ஆகும். ஆமாங்க, இந்த மோட்லேருந்து திருப்பி நீங்கள் வெளில போனால் திருப்பி வந்து அந்த பட்டன் 2 தடவை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து வெளில போயிடும். ஸோ எதுவுமே ப்ரெஸ் பண்ணனா பேன் வந்து நம்மளுக்கு ஃபாலோ ஆகும். அப்புறம் வந்து டில்ட், அப்புறம் வந்து கர்வ் ஃபாலோ வந்து பார்த்தோம். ஸோ 3 டைம்ஸ் நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்செப்ஷன் மோடுக்கு வந்து போயிடும். ஸோ இன்செப்ஷன் மோட் போயிடுச்சுன்னா நீங்கள் பார்க்கலாம் ஜஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக வந்து நீங்கள் ஷார்ட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். திருப்பி நீங்கள் வந்து 3 டைம்ஸ் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த இன்செப்ஷன் மோட் விட்டு நம்மளுக்கு வந்து வெளியில் வந்துடும். ஸோ எந்த மோடாக இருந்தாலும் நீங்கள் வந்து அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுறீங்களா, திருப்பியும் அந்த பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த மோட் விட்டு நீங்கள் வந்து வெளில வந்துடுவீங்க. ஸோ 3 டைம்ஸ் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து இன்செப்ஷன் மோடுக்கு வந்து போயிடுவீங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் வந்து ரொம்ப கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் வந்து படிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திருப்பியும் வந்து இதை வந்து 2 தடவை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கிம்பல் எந்த பொசிஷனில் இருந்தாலும் நீங்கள் வந்து 2 தடவை ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து கரெக்டான பொசிஷனுக்கு வந்து நின்றோம். ஸோ நீங்கள் வந்து எந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து ஜஸ்ட் 2 தடவை ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து கரெக்டான பொசிஷனுக்கு வந்து கிம்பிள் வந்து திருப்பி நின்றோம். ஸோ அதாவது சென்டருக்கு வந்து வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் ஷூட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஃபீச்சர் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஜாய்ஸ்டிக். ஸோ ஜாய்ஸ்டிக் நம்ம எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் வந்து எந்த சைடு அந்த ஜாய்ஸ்டிக்கை மூவ் பண்ணுறீங்களோ அந்த சைடில் வந்து உங்கள் ஃபோன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மூவ் ஆகும். ஸோ மேலே மூவ் பண்ணாலும், கீழே மூவ் பண்ணாலும், லெஃப்ட்டில் மூவ் பண்ணாலும், ரைட்டில் மூவ் பண்ணாலும், நீங்கள் எந்த சைடு மூவ் பண்ணாலும் உங்களுக்கு வந்து மூவ் ஆகும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சுக்கணும். இது நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், நீங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து ஷூட் பண்ணிடலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம எப்படி ஷூட் பண்ணுறது, அப்புறம் வந்து நம்ம சாம்பிள்ஸ் எல்லாமே வந்து பார்க்கலாம்.
கைஸ் இப்போ வந்து நீங்கள் அன்பாக்சிங் செட்டப் ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்துட்டு வந்திருப்பீங்க. நான் வந்து இம்பார்ட்டண்டான ஃபீச்சர்ஸ் வந்து எல்லாமே காட்டிட்டேன். ஆனால் அதை தவிர இதில் வந்து ஏராளமான ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வாங்கினீங்கன்னா நீங்களே மெதுவாக கற்றுக்க ஆரம்பிப்பீங்க. ப்ளஸ் யூடியூப்ல பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டுட்டோரியல்ஸ் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் டுட்டோரியல்ஸ் பார்க்கலாம். அப்படி உங்களுக்கு ஏதாச்சும் ஸ்பெஷல் ரிக்வஸ்ட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நான் அதுக்கு வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஏன்னா எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் இருக்குது. சொல்லி கொடுத்துட்டே தான் வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ நீங்களே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கண்டிப்பாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவீங்க. ஸோ மொத்தத்தில் இதோட ரிவ்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரோஸ் வந்து கண்டிப்பாக இது வந்து ரொம்ப சீப்புங்க. ஆமாங்க, நம்ம வந்து மொபைல் கிம்பிள் அப்படின்னு போனாலே ஒரு 15,000 rupees இல்லாட்டி அட்லீஸ்ட் ஒரு 12,000-13,000 rupees மினிமம் தான் ஆகும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து $79 வந்து உங்களுக்கு கிடைக்குது. அந்த $79 கூட பார்த்தீங்கன்னா அவங்க வெப்சைட்ல வந்து 10% 15% அப்பப்போ ஆஃபர் வந்து போட்டுட்டு இருப்பாங்க. ஸோ ஈஸியாக வந்து உங்களுக்கு ஒரு $4,000 இல்லாட்டி ஒரு 3,500 கூட உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக வந்து சிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. கீழே வந்து நான் லிங்க் தரேன். அந்த லிங்க்ல போயிட்டு டெய்லி சர்ச் பண்ணுறீங்க. உங்களுக்கு வந்து நிறைய தடவை வந்து குறையிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்கள் ஒரு 4,000 rupeesக்கு வாங்கினீங்கன்னா கூட நீங்கள் வந்து நான் வந்து 1,000 rupees வந்து கஸ்டம்ஸ் வந்து கட்டினேன். ஸோ மொத்தமாக எனக்கு வந்து ஒரு $5,000 கிட்ட ஆச்சு. ஸோ $5,000 இந்த கிம்பிள் வந்து வேற லெவல் வர்த் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ நீங்கள் வந்து டிஜே எடுத்துக்கிட்டாலும் இல்லாட்டி நீங்கள் வந்து ஜூன் எடுத்துக்கிட்டாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து 12,000 13,000 rupees ஸ்பெண்ட் பண்ணணும். ஆனால் ஒரு 5,000 rupees இல்லாட்டி 6,000 rupeesக்கு இது நீங்கள் வாங்கினீங்கன்னா கூட இது வந்து ரொம்ப ஒரு வர்த்தியான கிம்பிள் அப்படின்னு சொல்லலாம். ப்ளஸ் உங்களுக்கு வந்து டிஜே அப்புறம் அந்த ஜூன்லாம் உங்களுக்கு வந்து இன்ஃபினிட்டி மோட் வந்து இருக்காது. ஸோ இதில் வந்து அந்த இன்ஃபினிட்டி ரோல் கூட நம்மளுக்கு வந்து இருக்கு. ஸோ கண்டிப்பாக மோசாக்கு வந்து ஒரு பெரிய தம்ஸ் அப், ஒரு ரொம்ப சூப்பரான ப்ராடக்ட் வந்து பண்ணியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது என்னோட ஃபேவரட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஏற்கனவே நான் வந்து மோசா கிம்பிள் ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்து அவங்களோட ரெண்டாவது ப்ராடக்ட் வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ என்கிட்ட வந்து இப்போ மொத்தமாக 3 கிம்பிள் இருக்குது. ஒன்று வந்து டிஜியோட கிம்பிள், அப்புறம் 2 மோசா ப்ராடக்ட் வந்து இருக்குது. ஸோ இது வந்து என்னோட ஃபேவரட்டான இது அப்படின்னு சொன்னால் இனிமேல் நான் vloggingலாம் இது வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணுவேன். ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் வந்து நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து காமிச்சேன். ஆனால் நான் சொல்லாமல் 2 ஃபீச்சர்ஸ் வந்து நான் அதில் ஆக்சுவலி சொல்லவே இல்லை. ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து வயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட் வந்து இருக்குது. ஆமாங்க, நீங்கள் வந்து உங்கள் ஃபோன் வந்து வயர்லெஸ்ஸாகவே சார்ஜ் பண்ணிக்கலாம். அந்த ஒரு இடத்துல நீங்கள் ஃபோன் வைக்கிறீங்களா அது வந்து வயர்லெஸ் சார்ஜாக கூட அது வந்து ஆக்ட் பண்ணும். ஸோ உங்கள் ஃபோன் வந்து வயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா அது வந்து உங்களுக்கு வயர்லெஸ்ஸாகவே சார்ஜ் ஆகும். ஸோ என்கிட்ட பார்த்தீங்கன்னா வயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட் உள்ள ஃபோன்ஸ் வந்து என்கிட்ட இல்லை. அதனால் வந்து நான் காட்டல. அது இல்லாமல் ஒரு வயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட் இல்லைனா கூட பிரச்சனை இல்லை. எனக்கு வந்து சைடில் வந்து கேபிள் வந்து போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த போர்ட்டில் வந்து நீங்கள் கேபிள் போட்டு கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா கூட உங்களோட ஃபோன் வந்து சார்ஜ் ஆகும். ஸோ உங்கள் ஃபோன் வந்து நீங்கள் எவ்வளோ நேரம் வீடியோ எடுத்தாலும் உங்கள் ஃபோன் வந்து பேட்டரி ஆஃப் ஆகவே ஆகாது. ஸோ கிம்பிள் மூலியமாக நீங்கள் வந்து உங்கள் ஃபோன் வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வயர்லெஸ் சார்ஜிங்லாம் இது வரைக்கும் எந்த கிம்பிளும் இல்லை. இந்த கிம்பிளுக்கு வந்து ஒரு பெரிய தம்ஸ் அப். ஸோ நல்ல விஷயமாவே சொல்லிட்டு இருக்கேனே, இது ஏதாச்சும் கெட்ட விஷயம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கெட்ட விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நம்பர் 1 என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபுல்லாக மெட்டல் இல்லை. அங்கங்கே நம்மளுக்கு வந்து பிளாஸ்டிக் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, நம்ம வந்து கண்டிப்பாக தெரிஞ்சது தான். ஒரு $5,000 $4,000 கிம்பிள் தராங்கன்னா கண்டிப்பாக எங்கேயாவது காஸ்ட் கட் வந்து பண்ணியிருக்கணும். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க வந்து காஸ்ட் கட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு வந்து இந்த இதில் மட்டும் நமக்கு வந்து பிளாஸ்டிக் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. அந்த ஸ்டாண்ட்லாம் நம்மளுக்கு பிளாஸ்டிக் யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் அந்த பிளாஸ்டிக்னால ஒரு நல்ல விஷயமும் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து கிம்பிளோட வெயிட் வந்து குறைஞ்சிருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் வந்து போர்ட்டபிலிட்டி வந்து நமக்கு காமிச்சா அந்த கவர் மாதிரி இருந்துச்சு. அந்த பேக்கில் நீங்கள் போட்டுக்கிட்டு எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ என்னை பொறுத்தவரைக்கும் கான்ஸ் அப்படின்னா அந்த பிளாஸ்டிக் அப்படின்னு மட்டும்தான் நான் சொல்லுவேன். அதை தவிர எந்த பெரிய கானும் இதில் வந்து இல்லை. இன்னொன்று வந்து ஒரு சின்ன மேஜரான இஷ்யூ அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இதில் வந்து 360 டிகிரி வந்து இது சுத்தாது. உங்களுக்கு வெறும் 180 டிகிரிஸ் மட்டும் தான் சுத்தும். ஆமாங்க, நீங்கள் வந்து என்னோட DSLR கிம்பிள் ரிவ்யூலாம் பார்த்தீங்கன்னா அந்த DSLR கிம்பிள்ஸ் எல்லாமே நமக்கு வந்து 360 டிகிரி சுத்தும். ஆனால் இந்த கிம்பிள் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 180 டிகிரி தான் சுத்தும். ஸோ 180 டிகிரி திருப்பியும் பேக் தான் போகும் தவிர உங்களுக்கு வந்து 360 டிகிரி மட்டும் சுத்தாது. ப்ளஸ் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து மோசா ஜீனி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். அதில் வந்து ரொம்ப ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் வந்து இருக்குங்க அதில் வந்து. ஸோ நான் வந்து அந்த ஆப்பை பற்றி உங்களுக்கு தனியாக வீடியோ என்ன கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து அந்த கண்டிப்பாக ஆப்பை பற்றி வீடியோ போடுறேன். சொல்லிக்கிட்டே போகலாம். டைம் லேப்ஸ் இருக்குது, மோஷன் லேப்ஸ் இருக்குது, ஹைப்பர் லேப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி ட்ராக்கிங் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இருக்குது. ப்ளஸ் இந்த மோசாவை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்படி வெர்டிக்கலாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து அந்த மோசா ஜீனி ஆப்பில் வந்து இருக்குது. அதான் சொன்னேன், நீங்களே ஒரு தடவை வாங்கினீங்கன்னா அந்த மோசா ஜீனி ஆப் ஓப்பன் பண்ண நீங்களே வந்து நிறைய வந்து கற்றுப்பீங்க. ஸோ அதுக்கு தனியாக வீடியோ வேணால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து நான் போடுவேன். ஸோ இதுக்கு மொத்தத்தில் 10க்கு எவ்வளோ மார்க்ஸ் கொடுப்பேன்னு கேட்டிங்கன்னா வந்து கண்டிப்பாக 9 out of 10 வந்து கொடுப்பேன். அந்த 1 பாயிண்ட் வந்து நான் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணதுக்கு மட்டும் தான் கம்மி பண்ணேன். ஸோ மொத்தத்தில் இந்த கிம்பிள் நீங்கள் வாங்கணும்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு கிரியேட்டராக இருந்தால் இந்த கிம்பிள் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கீழே லிங்க் தரேன். ஸோ போய் பாருங்கள். உங்களுக்கு அஃபோர்டபுளாக இருந்துச்சுன்னா வந்து கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ஸோ இந்த வரைக்கும் தான் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்காம லைக் பண்ணுங்கள். வேறு கேள்வி கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் மறக்காமல் நம்ம Geekytamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மகிழ்ச்சி. Let it go, make my body go, make our bodies high.